LG 185 liters direct cool single door refrigerator. Key features: fast ice making, inbuilt stabilizer, smart home inverter connect. இப்போ இந்த LG 185 liters direct cool single door refrigerator பத்தின full review பார்க்கலாம். LG இந்த refrigeratorக்கு 185 liters capacity கொடுத்திருக்காங்க. இதுல fridgeோட capacity 163 liters and freezerோட capacity 22 liters. So 2ல இருந்து 3 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கும் பேச்சுலருக்கும் இந்த refrigerator ஒரு பெஸ்டான சாய்ஸா இருக்கும். வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்றதுக்கு largest capacity tray ப்ரொவைட் பண்ணிருக்காங்க and food ஐட்டம்ஸ்க்கு டியூரபிளான ஸ்பில் ப்ரூஃப் டஃப் அண்ட் கிளாஸ் ஷெல்ஸும் இருக்கு. டைரக்ட் கூல் டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி ஃப்ரிட்ஜ்ல ஆப்டிமலான கூலிங் பெர்ஃபார்மன்ஸ் ப்ரொவைட் பண்ணுது. இதனால நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஃபுட் ஐட்டம்ஸ் அதே ஃப்ரெஷ்னஸோட லாங் லாஸ்டிங்கா இருக்கும். ஃபாஸ்ட் ஐஸ் மேக்கிங். இந்த ஃப்ரீசர் யூஸ் பண்ணி ஜஸ்ட் 108 மினிட்ஸ்ல ஃபாஸ்டராவே ஐஸ் மேக் பண்ண முடியும். ஸ்டெபிளைசர் ஃப்ரீ ஆபரேஷன். இந்த ஃப்ரிட்ஜ்ல இன்பில்டாவே ஸ்டெபிளைசர் இருக்கிறதுனால தனியா ஸ்டெபிளைசர் வாங்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. அண்ட் இதுல கொடுத்திருக்கிற ஸ்மார்ட் ஹோம் இன்வெர்டர் கனெக்ட் ஃபீச்சர் பாத்தீங்கன்னா பவர் கட் ஆகும்போது ஹோம் இன்வெர்டர்ல ஆட்டோ கனெக்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாம மில்க், பட்டர் அண்ட் மீட் மாதிரியான ஐட்டம்ஸ பெர்ஃபெக்ட் டெம்பரேச்சர்ல மெயின்டைன் பண்ணி அதே ஃப்ரெஷ்னஸோட லாங் லாஸ்டிங்கா ஸ்டோர் பண்றதுக்கு இதுல இருக்கிற இந்த சில்லர் ட்ரே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. கூடவே டோர் பாஸ்கெட்ஸ் அண்ட் நெக் ட்ரேவும் ப்ரொவைடடா இருக்கு. அண்ட் இதுல கொடுத்திருக்கிற ஆன்டி பாக்டீரியல் கேஸ்கெட் பாத்தீங்கன்னா டஸ்ட் அண்ட் பாக்டீரியா என்டர் ஆகிறதுல இருந்து பிரிவென்ட் பண்ணும். வாரண்டி. LG இந்த 185 லிட்டர் சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டரோட கம்ப்ரஸருக்கு 10 இயர்ஸ் வாரண்டி ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. சோ இவ்ளோ சிம்பிள் அண்ட் காம்பாக்ட்டா இருக்கிற இந்த LG 185 லிட்டர்ஸ் டைரக்ட் கூல் சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டரோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் என்ன, பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா எங்க அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸ் விசிட் பண்ணுங்க.